என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையின் தரத்தை உயர்த்தப் போகின்றேன். நம்பிக்கையோடு இரு. நீ எதிர்பார்த்தவாறு வீடு கட்டும் வேலையை ஆரம்பித்து விட்டாய். ஆனால் வீடு கட்டும் வேலை இடையிலேயே நிற்கின்றது என வருத்தப்படாதே. உன் குலை தெய்வம் என் கோயிலுக்கு வந்து மனமுருகி வேண்டினாய். உன் கஷ்டங்கள் விலகி பணத்தட்டுப்பாடுகள் நீங்கி விரைவில் வீட்டு வேலையை முடித்து என்னை மீண்டும் வந்து அழை. உன் புது இல்லத்தில் நான் வந்து அமர்வேன். உறுதியாகச் சொல்கின்றேன், கேள். உன் புத்தியும் மனமும் உனக்கான நல்ல நேரத்தை தீர்மானிக்கும். இதை எடுத்துரைக்கவே வந்திருக்கின்றேன். உன்னை பழி சொல்ல இந்த உலகமே காத்து கொண்டிருக்கின்றது. ஆனால் உனக்கு வழி சொல்ல நான் மட்டுமே உள்ளேன் என்பதை மறந்துவிடாதே. நான் உனக்கு துணையாக இருக்கும் இறைவன். என்றிலிருந்து உன் கஷ்டங்களை விலக்கி மன நிம்மதியை தர வேண்டியது எனது பொறுப்பு. என்னை நம்பிக்கையோடு வழிபடு. உனக்கு நல்லதே நடக்கும். நல்லவன் என்று பெயரெடுக்க ஒருவரின் எல்லா தேவைகளையும் அடிமையாக இருந்து பூர்த்தி செய்வதைக் காட்டிலும் நல்லவன் என்ற பெயர் நமக்கு தேவையில்லை. கடவுள் மிருகங்களுக்கு நன்றியை வைத்தான். தேனீக்களிடம் ஒற்றுமையை வைத்தார். ஆனால் மனிதனிடம் சுயநலம் என்ற ஒன்றை வைத்தார். கடிகாரம் சொன்னது ஓடுவது நான் மட்டுமல்ல உன் வாழ்க்கையும் தான் என்று. வாழ்க்கை சொன்னது வாழும்போதே என்னை அனுபவித்து வாழ்ந்துவிடு என்று. அனுபவம் சொன்னது என்னை பிறனி பல வழிகளை தாங்க வேண்டுமென்று. வழி சொன்னது என்னிடமிருந்து பிரிகிறாள் எதையும் தாங்கும் தன்னம்பிக்கையே. தன்னம்பிக்கை சொன்னது வருந்தாதே, நீ எதை இழந்தாலும் நான் உன்னுடன் இருக்கின்றேன் என்று. வழியின்றி சிரிக்கும் சிரிப்பிற்கும் வழியின்றி சிரிக்கும் சிரிப்பிற்கும் அர்த்தங்கள் ஆயிரம் உண்டு. வழிகளை சுமந்து வழிகளை தேடும் பயணம்தான் வாழ்க்கை. இந்த வாழ்க்கையை பாதையில் உனக்கு துணையாக நான் இருப்பேன் என்பதை மறந்து போகாதே. என்னை விடா பிடியாக பிடித்து கொண்டுள்ளாய். பிறகியே இந்த மனக்குழப்பம். உன்னை சோதிப்பேன், ஆனால் ஒருபோதும் கைவிட மாட்டேன். உனக்கான தேவைகளை அள்ளித்தரத்தான் போகின்றேன். பெற்றுக்கொள்ள தயாராக இரு.